वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे हरे। हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा। தேங்க்யூ ஸோ மச் மதுரி. ஸோ பேசிக்லி நம்ம வந்து என்ன பார்த்தோம், நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப் டிவோட்டியா இருக்கிறதுல அந்த 5 பாவங்களும் ஒன்னா இருந்தா கூட அந்த லெவல் ஆஃப் இது வந்து ஹையர் டிகிரி ஆஃப் லவ் காட்டுறது அப்படின்னு சொல்றாங்களே தவிர ஒண்ணு வந்து ஒஸ்தி இன்னொன்னு கேவலம்ன்ற அர்த்தம் இல்ல. இப்ப நம்மளுக்கு கண்ணு ஒஸ்தி கை கேவலம்ன்றது இல்ல. பட் கண்ணோட பர்பஸ் வேற, கையோட பர்பஸ் வேற, ரைட்? சிலது வந்து இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப கண்ணு இல்லைன்னா அதே மாதிரி அந்த டிகிரி தான் தவிர இது கேவலம் இது ஒஸ்தின்றது இல்ல. அததான் வந்து இங்க கிருஷ்ணர் கிட்ட, அதாவது ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா கிட்ட ராமானந்த ராய் அந்த 2 பேரும் அந்த கான்வர்சேஷன் நடக்குது. அதனால இது வந்து அந்த டேஸ்ட் ஆஃப் மெலோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்லி நம்மளோட ரிலேஷன்ஷிப் ஆண்டவனோடன்றது வந்து என்னன்னா ஸ்வரூப சித்தி. இதுதான் லாஸ்ட் நேத்து பார்த்தோம். அதாவது நம்ம வந்து ஸ்வரூபம், அதனாலதான் சனாதன தர்மா அன்றதும் சரி, ஸ்வரூப சித்தி என்ற சனாதன தர்மா நம்ம எப்பவுமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா சர்வைட்டர் என்ற இது இல்ல. ஸ்வரூப சித்தின்றது என்னன்னா நம்மளோட ஸ்வரூபம் என்ன, ஒரிஜினல் ஸ்வரூபம் என்ன. சனாதனம்ன்றது நம்ம சர்வ் பண்ணணும், ஸ்வரூபம்ன்றது என்னோட ஃபார்ம் என்ன கிருஷ்ணரோட அப்படின்றது. அந்த ஸ்வரூபம் வந்து நம்மளுக்கு இப்போ தெரியாது, வைகுண்டம் கோலோகம் போன அப்புறம் தெரியும். ஆனா ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டீஸ்க்கு ஆல்ரெடி அவங்களோட ஸ்வரூபம் என்ன அப்படின்றது தெரியும். இப்போ பண்ணா நம்மளே இமேஜின் பண்ணிட்டு இருக்கிறதா. அதனால இது வந்து நம்ம இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம ஆஹ் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கிருஷ்ணர் தான் சென்ட்ரல்ல இருக்கு, ரைட்? இங்க இதே வந்து நம்ம என்ன சொல்றது, தேவர்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா தேவர்கள் வந்து வேற, அவங்க பௌதிக உலகத்துல இருக்கிறதால கிருஷ்ணரோட நம்மளுக்கு இருக்கிற லவ்வும் தேவர்களோட, நிறைய பேர் சொல்றாங்க எல்லா ஆண்டவர்களும் ஒண்ணு அப்படின்னு ஸ்டாண்டர்டா சொல்றாங்க. ஆக்சுவலா அது உண்மை இல்லை. ஏன்னா மத்த ஆண்டவர்கள் எல்லாம் பௌதிகத்தை கொடுத்துருக்கு. என்னோட அம்மா பிரேமையும் கிருஷ்ணரோட அம்மா கிட்ட இருக்கிற யசோதா பிரேம கூட ஒண்ணு இல்லை. அப்படி இருக்கச்சே எப்படி நம்ம எல்லாத்தையுமே சொல்ல முடியும்? அதனால பாத்தீங்களா, கிருஷ்ணர் கூட தன்னோட மனைவி கூட அப்படி பாத்துக்கிட்டாரு. நம்மளும் வந்து மனைவியே கதி அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து எல்லாமே கிருஷ்ணர் கதின்னு தான் இருக்கணும், சென்ட்ரல் பாயிண்ட் கிருஷ்ணரா தான் இருக்கணும், சரிங்களா? அதனால மாயாவதிகள் வந்து ஏன் நம்ம அக்செப்ட் பண்றோம்னா அவங்க மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம். நான் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்ன, நம்ம மைண்டை நம்மளும் டிவோட்டிஸா கட்டுப்படுத்தணும். ஆனா மைண்டை உண்டி கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா மைண்ட்ன்றதே மெட்டீரியல், ரைட்? நான் வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்றதுனும் ஏன்னா கிருஷ்ணர் கோசம் அப்படின்னா அந்த மைண்டே ஸ்பிரிச்சுவலா யூஸ் ஆகுது. நம்ம ஒரு சாமான் மாதிரி. நான் வந்து இந்த ட்ரெஸ் வந்து கிருஷ்ணர் கோசம் வாங்கினேன்னா அந்த ட்ரெஸ்ஸும் மெட்டீரியல் இல்லை, ஸ்பிரிச்சுவல். இந்த லேப்டாப் கிருஷ்ணர் கோசம் யூஸ் பண்றேன்னா அது ஸ்பிரிச்சுவல். அதே மாதிரி நம்ம மைண்டை டிவோட்டிஸ் கட்டுப்படுத்தணும்னு எப்போ நினைக்கிறாங்களோ அது ஏன் ஸ்பிரிச்சுவல்னா அது கிருஷ்ணா கோசம். ஆனா மாயாவதிகள் தனக்கோசம், நான் கட்டுப்படுத்தணும், நான் இப்படி பண்ணணும் அன்றது தன்னை சுத்தி இருக்கிறதால அவங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு. அதனால நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல தேவர்கள் வழிபாடுன்றதே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நான் சிவாவை கும்பிடாம இருந்தா அது தப்பா? இது இல்ல. இப்ப வந்து நம்ம ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் அப்பா பேச்சதான் கேட்கிறோம் அப்படின்னா நல்லதுதான். பௌதிகத்துல அது சின்ன கோவம் கூட வரலாம், தம்பி அண்ணாக்கெல்லாம், நீ அப்பா பேச்சு இப்படிதான் கேட்பியான்னு. ஆனா ஆக்சுவலா பார்த்தா ஒரு ஃபேமிலியில கூட ஒரே பேச்சு கேட்டோம்னா எல்லாருக்குமே நல்லது இல்ல. இல்லைன்னா ஒருத்தங்க தம்பி பேச்சு, ஒருத்தங்க அண்ணா பேச்சு, ஒருத்தங்க அக்கா பேச்சுன்னு மல்டிபிள் ரூல்ஸ் இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணரோட இது வந்து கேட்டா ரொம்ப ஹை அப்படின்றது வரும், ரைட்டா? ஸோ அதனால இதுதான், அதுவும் ஆச்சாரியார்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்ற ஃபார்ம்ல பண்ணணும். இது வந்து ஒரு ஒரு ரசத்துல ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கிற மாதிரி
ஹையஸ்ட் வந்து மாதுரிய ரசாலேயே 2 கேட்டகரி இருக்கு. அதாவது காஞ்சிகல் லவ்லயே வந்து அது என்ன 2 கேட்டகரி? பரக்கியா கரெக்ட். பரக்கியா, இன்னொன்னு சாக்கியா. சாக்கியா அண்ட் பரக்கியா, ரைட்? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் வந்து இந்த 5 எலிமெண்ட்ஸ், ரைட்? ஒரு எலிமெண்ட்டும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒன்னு ஆட் ஆயிடும். இது நம்மளே பார்ப்போம், விசிபிளாவே இருக்கும், ரைட்? பூமி அப்போ நலோ வாயு கம்மனோ புத்திரேய ச அப்படின்னு சொல்ற மாதிரி. சோ ஒன்னொன்னுக்கு ஒரு இதுதான் இருக்கும். அதாவது பூமி அன்றது வந்து எர்த், ரைட்? எர்த்துக்கு வந்து வெறும் அந்த என்ன சொல்றீங்க, ஸ்மெல், ரைட்? அது ஒண்டிதான் இருக்கும். வாட்டர் எடுத்தீங்கன்னா, அதாவது தண்ணி எடுத்தீங்கன்னா, அதுக்கு வந்து 2மே இருக்கும். அதாவது அந்த ஃபார்மும் இருக்கும், ரைட்? நெருப்புல வந்து 3ம் ஆட் ஆகும். ஏருக்கு வந்து 4 ஆட் ஆகும். அந்த மாதிரி 5மே, அதாவது ஸ்மெல்லு, டேஸ்ட் எல்லாமே ஆட் ஆகுறது ஒன்னொன்னா பாத்தீங்கன்னா ஸ்லோவா அந்த ஹையர் குவாலிட்டிஸ்ல வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிவர்ஸ்ல சொல்றாங்க. இதுல என்னன்னா சாரி, பூமிக்கு எல்லாமே 5மே இருக்கும். ஸ்கைல இருந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஸ்கை, ரைட்? என்ன சொல்றீங்க? ஸ்கைக்கு என்ன சொல்றீங்க தமிழ்ல? ஆகாயம், ரைட்? ஆகாயம், ரைட்? சோ அந்த ஸ்கைன்றது ஸ்பேஸ் சொல்றாங்க. காத்து ஒண்டி வரும், ரைட்? இப்போ நீங்க ஃபிளைட், எக்ஸாக்ட்லி, ஹெலிகாப்டர்ல போயிருந்தா தெரியும், வெறும் சப்தம் தான் ரொம்ப லவுடா கேட்கும், ரைட்? அதுதான் ஈத்தர் அப்படின்னு கூட சொல்றாங்க. சோ அதுல வந்து ஒண்ணுதான் வரும், சவுண்ட் ஒண்டிதான் கேட்கும். ஏருக்கு வந்து 2 குவாலிட்டி. ஏர் வந்து சவுண்டும் வரும், புஷ்ன்னு காத்தும் வரும், டச் பண்ற ஃபீலிங்கும் இருக்கும். ஸ்பேஸ்ன்றது வந்து ஸ்பர்சம், தேங்க்யூ வந்து. சோ அந்த ஸ்பர்சமும் வரும். சோ 2 குவாலிட்டி வரும். சோ ரிவர்ஸ்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுதான் சொன்னது. ஸ்கை, ஓகே. சோ ஸ்கைல வந்து ஒரு செகண்ட் பிரபு மியூட் பண்ணிடுறேன். ஓகே. சோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கைல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும் ஸ்கைன்றது ஸ்பேஸ். ஒண்ணு சவுண்ட் தான் வரும். 2வது வந்து காற்றுல வந்து 2மே வரும், ஸ்பர்ஷம் as well as சவுண்ட். நெக்ஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நெருப்புல வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் இது ஒண்டி ஃபார்மும் இருக்கு, வடிவம். வடிவம், தேங்க்ஸ் மாதா. வடிவமும் வருது நெருப்புல. தண்ணியில பாத்தீங்கன்னா சவுண்டும் இருக்கும், கொடகொடன்னு சவுண்டு. நீங்க தொடலாம் தண்ணிய, அதுக்கு ஒரு வடிவமா இருக்கும். நீங்க கப்ல போட்டு டேஸ்ட், நீங்க குடிச்சா டேஸ்டும் இருக்கும். அதான் சொன்னேன், நீங்க மேல இருந்து வந்தீங்கன்னா இன்னும் ஈஸி. பூமி எடுத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ரைட்? உங்களுக்கு ஸ்மெல்லு, டேஸ்ட், ஸ்மெல்லும் இன்க்ளூட் ஆகுது, ரைட்? ஸோ இந்த 4ஓட 5, அதான் சொன்ன பூமியில வந்து இருக்கிற ஒன் மோர் வந்து ஸ்மெல். ஸோ அதனால மேல இருந்து கீழே வந்தீங்கன்னா டக்குன்னு ஒன்னு ஆட் ஆயிட்டே போயிட்டு இருக்கோம். அதே தான் பார்க்கணும். நம்ம வந்து கீழே இருந்து மேலனா குறையோன்ற நெகட்டிவா நினைக்காம பாசிட்டிவா நினைக்கிற மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அதே மாதிரி நம்ம கீழே இருந்து போறச்சு ஸ்கை மாதிரி அந்த ரசால வந்து நம்ம சாந்த ரசால இருந்து ஒன்னொன்னு மேல போக போக ஒன்னொன்னு அப்ளை ஆகுது. சேம் குவாலிட்டி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒன்னொன்னு ஆட் ஆயிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் மாதுரிய ரசாக்கு வந்து சிங்கார ரசா அப்படின்றது இன்னொரு பேரும் இருக்கு. சோ அதனால எல்லாமே சர்வீஸ் இன்க்ளூட் ஆகுது. காஞ்சிகல்லயும் சர்வீஸ் இருக்கு, எல்லாமே. ஹையஸ்ட் ஃபார்ம் வந்து காஞ்சிகல் லவ் அப்படின்னு சொல்றது. ஹையஸ்ட் யார் அதுல? காஞ்சிகல் லவ்ல யார் எக்ஸாம்பிள்? மொத்தமாவே காஞ்சிகல் லவ் யாரு? ஹையஸ்ட் வந்து ராதாராணி. சோ மொத்தமே கோபிகளை சொல்லுவாங்க, அதுல ராதாராணி. சோ அதனால கிருஷ்ணர் கோபிகளுக்கு சொல்றாங்க, என்னோட லவ்விங் சர்வீஸ் உனக்கு ரொம்ப ஃபார்ச்சுனேட்டா வந்திருக்கு. அது வந்து என்னன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து எட்டர்னலா ஃபாலோ பண்ணணும் எல்லாருமே. ஏன்னா இங்கேயும் பௌதிகத்திலயும் அது பண்ணணும், ஸ்பிரிச்சுவல்லையும் அதை பண்ணணும். அதனால இம்பார்ட்டண்டா இது வந்து பக்தி அன்றதுதான் டிவோஷனல் சர்வீஸ். அண்ட் அமர் தத்வா அப்படின்னா அமிர்தம்னாலே எட்டர்னல், டேஸ்ட் ஒன்லி இல்லை, எட்டர்னல். அதனால நேச்சுரலா வந்து நம்ம எட்டர்னல் சீக்கர்ஸ் ஆஃப் லவ்வா இருக்கணும் அப்படின்னு 90ல இருந்து படிக்கணும். மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பெருசு மாதாஜி, பெருசு ஆளுக்கு ஒரு ஒன்று. ஓகே ஓகே, ஆளுக்கு ஒன்று. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேரா பிரதிஜா த்ரிதா சர்வகாலி ஆச்யாயே ये चे भज कृष्णा तारे भजे ते चे. हरे कृष्णा. कृष्णेरा प्रतिज्ञा दृष्टा सर्वकाले आसे जे जैसे भजे कृष्ण तारे भजे तैसे. பகவான் கிருஷ்ணர் எச்சமயத்திற்கும் பொருந்தக்கூடிய உறுதியான ஒரு சத்தியத்தினை வழங்கியுள்ளார். கிருஷ்ணருக்கு யாரேனும் பக்தி தொண்டு புரிந்தால் அவரும் அதற்கு தகுந்தாற் போல பக்தி தொண்டின் வெற்றியினை வழங்குகிறார். பொருளுரை: கிருஷ்ணரை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் அல்லது எந்த விதத்தில் வேண்டுமானாலும் வழிபட்டு பகவானின் கருணையை பெறுதல் என்னும் இறுதி பயனை அடைந்து விடலாம் என்னும் கருத்து முற்றிலும் தவறானதாகும். முற்றிலும் பௌதீகவாதிகளாக இருப்பவர்கள் அவ்வாறு நினைத்து கொண்டுள்ளனர். பொதுவாக
அத்தகு மனிதர்கள் முழுமுதற் கடவுளை வழிபடுவதற்கு நீங்கள் உங்களுடைய சொந்த வழியை உருவாக்கி கொள்ளலாம் என்றும், அத்தகு வழிபாட்டு முறை பரமபுருஷ பகவானை அணுகுவதற்கு போதுமானது என்றும் கூறுகின்றனர். பலநோக்கு செயல்கள், அனுமான அறிவு, அஷ்டாங்க யோகம், தவம் என வெவ்வேறு விதிமுறைகள் வெவ்வேறு விளைவுகளை அடைவதற்கென இருப்பது நிச்சயமே. ஆயினும் இந்த வழிமுறைகளில் அதை ஏற்றுக்கொண்டாலும் பரமபுருஷ பகவானின் கருணையை பெற முடியும் என்று ஏதுமறியா மனிதர்கள் கூறுகின்றனர். மேலும் ஒருவன் எத்தகைய வழிமுறையை மேற்கொள்கிறான் என்பது பொருட்டல்ல என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஒரு குறிப்பிட்ட இடத்தினை அடைய விரும்பினால் அந்த இடத்திற்கு செல்ல பல்வேறு சாலைகள் உள்ளன. அந்த சாலைகளில் எதை வேண்டுமானாலும் பிரயோகித்து அந்த இடத்திற்கு செல்ல இயலும் என்று அவர்கள் ஒரு பொதுவான உதாரணத்தை வழங்குகின்றனர். இந்த உதாரணத்தை வைத்து முற்றிலும் பௌதீகவாதிகளாக உள்ள இந்த நபர்கள் பரமபுருஷ பகவானின் கருணையினை அடைய வெவ்வேறு வழிகள் இருப்பதாக கூறுகின்றனர். பரமபுருஷ பகவானை துர்கா தேவி, காளி தேவி, சிவபெருமான், விநாயகர், பகவான் ராமச்சந்திரர், கிருஷ்ணர், அருவ பிரம்மன் அல்லது என்னவாக வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளலாம் என்றும், பகவானின் நாமத்தை எந்த வழியில் வேண்டுமானாலும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இறுதியில் இவ்வெல்லா பெயர்களும் ரூபங்களும் ஒன்றே என்பதால் அவற்றின் விளைவுகளும் ஒன்றாகவே இருக்கும் என்று இந்த பௌதீகவாதிகள் உரைக்கின்றனர். பல்வேறு பெயர்களை கொண்டுள்ள மனிதன் எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் பதிலளிப்பான் என்று மற்றொரு உதாரணத்தையும் இவர்கள் வழங்குகின்றனர். இதனால் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் மொழிகின்றனர். காளி, துர்கா, சிவன், விநாயகர் அல்லது எந்த பெயரை உச்சரித்தாலும் விளைவு ஒன்றாகவே இருக்கும் என்று கூறுகின்றனர். மன அனுமானத்தினால் முன்வைக்கப்படும் அத்தகு கூற்றுகள் பிற அனுமானிகளை மிகவும் மகிழ்விக்கின்றது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உண்மையான அறிவு கொண்டவர்கள் சாஸ்திரங்களின் அதிகாரத்திற்கு எதிரான அத்தகு முடிவுகளை அனுமதிக்கப்படுவதில்லை. உண்மையான ஆச்சாரியார் அத்தகு முடிவினை ஏற்பதில்லை. கிருஷ்ணர் பகவத்கீதையில் தெளிவாக கூறுகிறார், யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ரு விரதாகா பூதானி யாந்தி பூதேஜ்யோ யாந்தி மத்யாஜினோ பிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். பகவானின் பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா. போறோம் நெக்ஸ்ட் பாரா வேற யாராவது எடுக்கணும். தேங்க்யூ சோ மச். சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே ஒரு செகண்ட் ஹரே கிருஷ்ணா கொஞ்சம் இருங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எனக்கும் சான்ஸ் கொடுங்க. எல்லாருக்கும் படிக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கு, எனக்கு புரியுது. பட் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்றது பெட்டர் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே படிக்கணும்ன்ற ஆங்ஸைட்டிக்கும் என்ன ஆகுதுன்னா, நான் படிக்கணும்ன்றதுல மத்தவங்களும் இறக்கிறீங்க, ரைட்? ஸோ எல்லாருக்குமே படிக்க சான்ஸ் வரும். நீங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னா ஒருத்தர் 2 3 ஒருத்தருக்கு சான்ஸே கிடைக்கலன்னா அடுத்த நாள் நான் அவங்களதான் படியேன், ரைட்? அப்படி மிஸ் ஆயிடுறது ரொம்ப ரேரா இருக்கலாம். சாஃப்டா பேசுற ஜெயந்தி மாதாஜியும் இருக்காங்க, டக்குன்னு எந்திரிக்கிற டக்குன்னு நடுவுல வர்ற பிரபுவும் அங்க இருப்பாரு, ரைட்? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், எல்லாருமே படிங்க. பட் காம்படிஷன் மாதிரி எடுத்துக்காங்க. எல்லாருமே படிங்க, ஒருத்தர் பண்ணுங்க. இதுல விட்டு கொடுத்து பண்றது எவ்வளவு கிரேட், ரைட்? அதனால நான் படிக்கவே கூடாதுன்றது இல்லை, எனக்கு பிடிக்குது. கிருஷ்ணர்ல தத்துவ லவ்லியம் இருக்கணும். பட் எல்லாருமே வந்து படிச்சுட்டு கொஞ்சம் வேர்ல்டு கொடுத்துட்டு மத்தவங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. மல்லிகா மாதாஜி, இனிமே வந்து நெக்ஸ்ட் யார் படிக்கணும்ன்றது கொஞ்சம் நீங்க இனிஷியேட் பண்ணிடுங்க. ஸோ ஓவர்லேப் ஆகாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் என்ன மாதாஜி செய்யறது, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரேண்டமா சொல்லுங்க. இல்ல நோ ப்ராப்ளம். ரேண்டமா 1 2 3 4 அப்படி சொன்னீங்கன்னா நான் தான் சொல்லிட்டேன்ல மாதாஜி, பெருசா இருக்கு, ஆளுக்கு ஒரு பேரா படிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அது சொல்லல மாதாஜி. யாரு நெக்ஸ்ட் படிக்கணும்னு சொல்றேன். நான் வேற சொல்றேன், நீங்க வேற சொல்றீங்க. 2வது பிரேமா மாதாஜி, எல்லாமே டிஃபென்ஸா எடுக்காதீங்க. நான் இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், உங்களை ஒண்டி சொல்ல. சோ நான் மீன் பண்ணது, இங்க படிச்சு முடிச்ச அப்புறம் நெக்ஸ்ட் யாராவது படிக்கணும்னா 2 3 பேர் ஸ்டார்ட் பண்றாங்கல்ல, அதுக்கு சொன்னேன். மல்லிகா மாதாஜி நெக்ஸ்ட் யாரு படிக்கணும் அப்படின்றது சொல்லுங்க. இல்ல யாராவது படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா அவங்களே நெக்ஸ்ட் இவங்க படிக்கட்டும்னு சொல்லிடுங்க ரேண்டமா அந்த இதுல. இல்லன்னா கை தூக்கி வைங்க, அந்த ஆர்டர் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க. தேங்க்ஸ் பிரேமா மாதாஜி. இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா,
அல்டிமேட்டா யாரு ஃபேவர் அப்படின்னா, இப்போ எல்லாருமே சொல்றது என்னன்னா, யாரை கும்பிட்டாலும் நம்ம அதை ரீச் பண்ணுவோம். அது ஆகாது. எங்க ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு. என்னன்னா நேத்து வந்து, ஏய் அவங்க வழிபாடு அவங்கவங்களது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க ஃபாலோ பண்ணட்டும். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் பாதை ஒண்ணுதான். ஒண்ணே ஒண்ணுதான் சொல்வேன். எது இது கரெக்ட். எப்போ அப்ளிகபிள் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து மதுவாச்சாரி, அதாவது பிரம்ம கௌடியா சம்பிரதாயத்துல இருக்கோம். நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போவோம். ராமானுஜ சம்பிரதாயம் ஃபாலோ பண்றவங்களும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் போவாங்க. ருத்ர சம்பிரதாயமும் போவாங்க. இதுதான் மீன் 3ல. +1 வந்து சனத்குமார் அவங்களுக்கு அவ்வளோ இதுல இந்த 3 தான் ரொம்ப ஃபேமஸ். இப்போ வந்து இந்த நாளுக்கு அவர் சொல்றது கரெக்ட். இந்த நாள் அதோட கம்பேர் பண்ணோம்னா, கிருஷ்ணர் ஃபாலோ பண்ணாலும் வைகுண்டம் போவோம். ராமர் ஃபாலோ பண்ணாலும் வைகுண்டம் போவோம். நாராயணா ஃபாலோ பண்ணாலும் வைகுண்டம் போவோம். நரசிம்மா ஃபாலோ பண்ணாலும் வைகுண்டம் போவோம். சைத்தன்யா கிருஷ்ணர் வேற எதுவும் இல்ல, வைகுண்டம். சோ இதுதான் இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா கிருஷ்ணர் இப்போ வந்து ரூட் 3 ரூட் இருக்கு ஒரு இடத்துக்கு போறதுன்னா, ஓகே. இப்ப வந்து நான் வந்து டெல்லி போனோம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓகே மாதாஜி, நீங்க பெங்களூர் போயிட்டாவது போறீங்க, டைரக்டா வாங்க. கேரளா போயிட்டாவது வாங்க. கேரளா இல்ல, ஹைதராபாத் போயிட்டு வாங்க, பாம்பே போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். ஆனா நான் வந்து ஸ்ரீலங்கா போனோம்னா, மாதாஜி நீங்க எப்படி வேணா போலாம். நீங்க சென்னையில இருந்து டைரக்டா ஸ்ரீலங்கா போகணும்னு இல்ல, டெல்லி போயிட்டும் போலாம். அப்படின்னா எவ்வளவு சுத்து, ரைட்? சோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதனால வந்து இந்த தேவர்களை வழிபடுறது வந்து பக்தியே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, சுத்தி வர்றது. ஏன்னா அவங்க கிட்ட போயிட்டு ரிலைஸ் பண்ணிட்டு மறுபடியும் எப்படி வரும். அதனால வந்து நம்ம வந்து எதுவா இருந்தாலும் தப்பான பாதைன்றது ஒண்ணு. இது தப்பான பாதையானா இல்ல சுத்து பாதை. இப்படி தொடர்றதுக்கு பதில் இப்படி தொடர மாதிரி ஆகும். ஏன்னா தேவர்களும் அல்டிமேட்லி நம்மள அங்க கூட்டிட்டு போவாங்க. ஆனா எப்பவுமே இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாமே ஒண்ணு ஆகாது. இப்போ எனக்கு கூட நிறைய வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்பா அவங்க எல்லாம் டாக்டர் ஃபேமிலினால நிறைய புக்ஸ், மெடிக்கல் புக்ஸ் எல்லாம் படிப்பேன். நிறைய நான் சொல்ல முடியும். ஓகே. இப்போ ஒரு ஃப்ரெண்டா நீங்க வந்து அட்வைஸ் எடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா நீங்க ஃபாலோ பண்ண முடியுமா என்னால? நான் போய் ஒரு ஒரு ஸ்டேஜ போட்டு உட்கார வச்சுட்டு, நான் நிறைய டாக்டரை விட கூட எனக்கு ஞானம் இருக்குன்னு சொல்லி நான் பிராக்டிஸ் பண்ண, நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏய் உதைப்பாங்க. கம்முன்னு ஏதோ என்கிட்ட சொன்னியா அதோட நிறுத்திக்குவாங்க. அப்படிங்களா இல்லையா? என்னமோ மாத்தாஜி எங்க வரைக்கும் சொல்லுங்க. நீங்க போய் இந்த மாதிரிலாம் ஒரு வீட்டை உட்கார்ந்துட்டு நீங்க போர்டு உங்க மேல நியாயம் இருந்தாலும், உங்களுக்கு ஞானம் இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. எதுக்கு? இன்டென்ஷன் இந்த நல்லதுதான் இருந்தாலும் அதுக்கு எனக்கு ஒரு அருகதி இல்லை. அதேதான் இதையும். இன்டென்ஷன் நல்லா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சொல்றவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுன்னு. ஆனா அது ஆத்தரைஸ்டா இல்லை. அதனால இவங்க எல்லாருமே ஒண்ணு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப வந்து அம்மா வந்து யார வேணா அம்மான்னு கூப்பிடலாம், தப்பு இல்லை. சோ கிருஷ்ணரை ஆண்டவன் கூப்பிடுறதோ இல்ல கிருஷ்ணாவை சொல்றதோ நரசிம்மரை சொல்றதோ தப்பு இல்லை. ஆனா எல்லாரையும் கணவன் சொல்ல முடியுமா? எனக்கு எல்லாரும் பார்த்தா எனக்கு கணவன் மாதிரியே ஃபீலிங் சொன்னா என்ன ஆகும்? தப்புதானே? தப்புதானே? இப்ப வந்து யாராவது வந்து மாதாஜி எல்லாரையும் சோ கிருஷ்ணர் வந்து அம்மா அப்பாவா இருக்கலாம், ஆனா அவர் கணவர் என்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு, ரைட்? அப்படி இருக்கச்சே கிருஷ்ணர் தான் எல்லாரும் அப்படின்னு. அதனாலதான் சேஸ்ட் பதி அப்படின்னா என்ன? ஒருத்தரை ஒண்டி சார்ந்து இருக்கிறது. அதேதான் பாகவதம்ல ஃபர்ஸ்ட் கேண்டோல ஐ திங்க் 8th சாப்டர் குந்தி பத்தி பேசச்சே என்ன வரும்னா, ரொம்ப சேஸ்ட் டிவோட்டி பாண்டவாக்கள் குத்திகள். அதாவது அவரை பத்தி யாரையும் நினைக்க மாட்டாங்க, அது கிரேட் அப்படின்றாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதனால எல்லாமே ஒண்ணு. எல்லா ரோட்ஸும் ரோமுக்கு போகாது. எப்படி ரோமுக்கு போகும்? நான் ஆஸ்திரேலியா போனோம்னா ரோமுக்கு போகுமா? அது வெறும் ஒரு ப்ராவர்ப் தான். அப்படியே போனாலும் சுத்தி கித்தி போறதுக்கு நான் பாதி வயசு எனக்கு முடிஞ்சிடும். அதனால யாந்தி தேவா விரதா தேவா பிருத்ரு யாந்தி திருத்திருவதா பூதானி யாந்தி பூத்தேக்கும் யாந்தி மத்தியாஜினும் போகும். இது கும்பிட்டு அங்கதான் போவோம் அப்படின்னு இருக்கு. அடுத்த பேரா யார் படிக்கணும்னு பிரேமா மாதாஜி நீங்களே சொல்லிடுங்க. கலாவதி மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. அவங்க இல்ல, நெக்ஸ்ட். மாதாஜி. படிங்க. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களில் பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள். பேய்களையும் ஆவிகளையும் வழிபடுபவர்கள் அத்தகைய மனிதர்களில் பிறப்பார்கள். So basically அது proceed மாதாஜி. நெக்ஸ்ட் 2 பேராஸ். கர்மிகள், யோகிகள் அல்லது வேறு யாரையும் அல்ல. சொர்க்கலோகங்களுக்கு உயர்வு பெற விரும்பும் ஒருவர் பல்வேறு தேவர்களை வணங்குகிறார். மேலும் ஜட இயற்கை அத்தகைய பக்தர்களுக்கு அவர்களின் விருப்பமான பதவிகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடையலாம். ஜட இயற்கை ஒருவருக்கு அவரது சொந்த இயல்பை அளிக்கிறது. இதன் மூலம் அவர் பல்வேறு வகையான தேவர்கள் மீது பாசத்தை அதிகரிக்கிறார். இருப்பினும் பகவத்கீதை 7.20 தேவதை வழிபாடு என்பது தங்கள் அறிவை இழந்த மனிதர்களுக்கானது என்று கூறுகிறது. காமை ஸ்தை ஸ்தை கிருத்த ஞானம்
பிரபத்யந்தே நியா தேவதா தஸ் நியமம் ஆஸ்தாய பிருகுத்ருத்தாய நியாத ஸ்வயா. பொருள்: ஆசைகளால் அறிவு திருடப்பட்டவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்கள் சொந்த இயல்புகளுக்கு ஏற்ப வழிபாட்டின் குறிப்பிட்ட விதிகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றுகிறார்கள். ஒருவர் சொர்க்கலோகங்களுக்கு உயர்த்தப்பட்டாலும் அத்தகைய ஆசீர்வாதத்தின் பலன்கள் குறைவாகவே இருக்கும். அந்த வத்து பலம் தேசாம் தத் பவதி அல்ப மேதசம் தேவன் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாம் அபி. சிறிய அறிவுடைய மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். அவர்களின் பலன்கள் வரம்புக்கு உட்பட்டவை மற்றும் தற்காலிகமானவை. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களின் கிரகங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் என் பக்தர்கள் இறுதியில் எனது உயர்ந்த கிரகத்தை அடைகிறார்கள். பகவத்கீதை 7.23. சொர்க்கலோகங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போறோம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. இப்போ என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த தேவர்களை வழிபடுறது கர்மிகள் சொர்க்கத்தை போனா ஏன் கொஞ்ச நேரம் அப்புறம் வராங்கன்னா, இது எல்லாமே டெம்பரரி. ஏன்னா அங்க இருக்கிற தர்ம அர்த்த காம மோக்ஷானால நம்ம பெனிஃபிட்னால நம்ம மேல போவோம். ஆனா அங்க பர்மனன்ட் இல்ல, அவங்களுக்கே டெம்பரரியா இருந்துச்சு. அவங்க எப்படி பெர்மனன்ட் பெனிடிக்ஷன் கொடுக்க முடியும்? இரண்யகசிபு சொன்னாரு, எனக்கு சாவே இருக்கக்கூடாதுன்னு. அப்போ பிரம்மா சொன்னாரு, எனக்கே சாவு இருக்கு, நான் எப்படி உனக்கு கொடுக்கணும்? எனக்கு ஏதாவது இருந்தாதான் நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு நான் கூப்பிட்டா என்கிட்ட என்ன இருக்கோ அதான் கொடுக்கணும். பிரம்மா லோகத்துக்கு கூப்பிட்டு போனா கூட அங்க இருக்கு. அப்ப நீங்க சொல்லுங்க மாதாஜி, அவங்க அமிர்தம் குடிச்சாங்களே, அவங்களுக்கு சாவே இருக்காது அப்படின்னா, அமிர்தம் குடிச்சது என்னன்னா, இப்போ ஒரு எறும்பை விட நம்மளோட ஆயுஸ் பெருசு. இப்ப எறும்பு நம்மளை பார்த்துச்சுன்னு நினைப்பா, எவ்வளவு ஆயுஸ்பா. ஒரு நாய் ஒரு 15 வருஷம் தான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ பாவம் நாய் 15, நம்ம 100 வயசு. சோ அந்த நாய் திரும்பி பார்த்தா என்ன இருக்கும், அப்பா 100 வயசு. இவங்களுக்கு அதே மாதிரி எவ்வளவோ வயசு, ரைட்? ஒரு பிரம்மாவின் வயது 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அவ்வளோ வருடங்கள் பிரம்மாவின் ஆயுசு. அந்த லெவல்ல பாக்குறச்சே அவங்களுக்கு நம்மளுக்கு எவ்வளவோ ஜென்மங்கள், நம்மளுக்கு பல ஜெனரேஷன்ஸ் போயிடும் இல்லையா? நம்மளுக்கு அது கிரேட்டா இருக்கும். அதனால தேவர்களை வழிபட்டா டெம்பரரியா நம்மளோட ஆசைகள் போகும். அந்த கிட்டியில கூட என்னன்னா, உங்களுக்கு ஒரு 10 பால் இருக்குன்னா 10 பால்ல இருந்துதான் அவங்க கொடுப்பாங்க. நீங்க நல்லது கும்பிட்டீங்கன்னா நல்லதே கொடுக்க முடியாது. இப்பத்தி கொடுத்துருவாங்க நல்லது, அதுக்கப்புறம் அந்த கெட்ட பால் வந்துதான் ஆகணும். அந்த கெட்ட பாலை கம்ப்ளீட்டா எடுக்கிற பவர் கிருஷ்ணருக்கு தான் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் அடுத்த ஸ்லோகம் நான் சொல்றது, பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ நாத்வா விஷதே தத் அனந்தரம். டிவோஷனல் சர்வீஸ்ல ஒண்டிதான் என்ன புரிஞ்சிக்க முடியும், வேற எதுலயுமே புரிஞ்சிக்க முடியாது. அதனால என்னோட ஃபுல் கான்சியஸ்னோட நீ டிவோஷனல் சர்வீஸ் என்ன சரணடை அப்படின்னு பகவத்கீதா 18.55ல சொல்லுவாங்க. இதை யார் படிக்கணுமோ சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வர்கலோகங்கள் அல்லது இதர பௌதிக லோகங்களுடன் ஏற்றமடைதல் என்பது அறிவும் ஆனந்தமும் கொண்ட நித்திய வாழ்வை அடைவது அல்ல. பௌதிக உலகின் இறுதியில் பௌதிக உயர்வினால் அடையப்படும் அனைத்தும் முடிந்துவிடும். கிருஷ்ணர் பகவத்கீதையில் 18.55 கூறுவதன்படி அவரது அன்பு தொண்டில் ஈடுபடுபவர்கள் மட்டுமே அவரிடம் திரும்பிச் செல்வதற்கு, அதாவது ஆன்மீக உலகத்தினுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படுவர். மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஷ் சாஸ்மி தத்வதஹ ததோமாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டினால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அருவவாதிகளால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள இயலாதே. எனவே பகவானின் ஆன்மீக ராஜ்யத்தினில் நுழைதல் என்பது அவர்களுக்கு சாத்தியமில்லை. உண்மையில் பல்வேறு வழிகள் பல்வேறு விளைவுகளை வழங்குகின்றன. எல்லா விளைவுகளும் சமமானது அல்ல. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 கொள்கைகளில் ஆர்வமுடன் இருப்பவர்கள் பகவானின் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஆர்வமுடன் இருப்பவர்களுக்கு ஒப்பிட இயலாதவர்கள்.
எனவே ஸ்ரீமத் பாகவதம் 1.1.2 பின்வருமாறு கூறுகிறது. தர்மோ புரோஜித கைத்தவோத்திர பரமோ நிர்மஸ்தராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருதே கிம் வா பரே ஈஸ்வரः சத்யோ ஹிருதய அவருத்யதே கிருதிபி சுஷ்ருஷுபிஸ்தத் க்ஷணாத். இந்த பாகவத புராணம் பௌதீக நோக்கங்களை கொண்ட எல்லா மத செயல்களையும் முற்றிலுமாக புறக்கணித்து தூய்மையான இதயம் கொண்ட பக்தர்களால் புரிந்து கொள்ளப்படக்கூடிய மிக உயர்ந்த உண்மையை விவரிக்கின்றது. அந்த மிக உயர்ந்த உண்மை மாயையிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட பூரண உண்மையாகும். அனைவருக்கும் நன்மை அளிக்கும் உண்மையாகும். மூவகை துன்பங்களை வேரோடு அழிக்கும் உண்மையாகும். மாமுனிவர் வியாசதேவரால் தொகுக்கப்பட்ட இந்த அழகிய பாகவதம் ஒன்றே இறைவுணருக்கு போதுமானதாகும். பாகவதத்தின் செய்தியை கவனத்துடனும் பணிவுடனும் கேட்ட மாத்திரத்தில் பரம புருஷரின் மீது கவர்ச்சி ஏற்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். ஸோ இப்போ என்னன்னா கம்ப்ளீட்லி எல்லா ரிலீஜனையுமே ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ஸ்டார்ட் ஆகுது. பாகவதம் சர்வதர்மாம் பரித்தியாக மாமேகம் சரணம் ரஜால இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. பாத்தீங்கன்னா தர்மா அப்ரோச்சிட்டு கைத்து ஊத்துறோம், அதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு. நிர்மச்சரானாம் அப்படின்னா பொறாமை இல்லாம, அனசூயவேன்னு சொல்றாருல்ல, அதாவது இவர் எந்த விதமான பொறாமை இல்லாதவர் அர்ஜுனர். அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். அப்படி இருந்தா என்ன ஆகுது? சிவதம் பியூரிட்டி இருந்து பிராபத்ரயோன் மூலனம் தூக்கிடுது ரூட்டோட. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. சுஷ்ரூஷுபி வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட். என்னன்னா அப்படி அந்த பகவதி கம்ப்ளீட் சப்மிசிவ்லி லிசனிங் அந்த பக்தி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அட்டாச்மெண்ட் ஹிருதயத்துல இருந்து வருது அப்படின்றது வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா. பத்மா மாதாஜி ரொம்ப நல்லா படிச்சீங்க பாகவதம் பிராக்டிஸ் பண்ணதால. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நாங்க எக்ஸாமே எழுதி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் மாதாஜி. உங்களாலதான் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நீங்க சொல்லி கொடுத்ததால நாங்க நல்லா ஒப்பிச்சு அதுக்கு மீனிங் எல்லாம் சொல்லிட்டோம் மாதாஜி. வெரி நைஸ். ஹரி போல். வெரி ஹாப்பி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முக்தியை விரும்புபவர்கள் அருவ பிரம்மனில் ஐக்கியமாக முயல்கின்றனர். அவர்கள் அதை அடைவதற்காக வெவ்வேறு சமய சடங்குகளை செய்கின்றனர். ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் அவற்றை ஏமாற்றக்கூடிய வழிமுறைகளாக கருதுகின்றது. உண்மையில் அதற்கு மக்களால் பகவானின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது குறித்து ஒருபோதும் கற்பனை செய்யக்கூட இயலாது. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் குறிக்கோளுக்கும் பக்தி தொண்டின் குறிக்கோளுக்கும் இடையே மாபெரும் வேறுபாடு உள்ளது. துர்காதேவி ஜட மூலகங்களாலான ஜட உலகத்தினை மேற்பார்வையிடும் தேவதை ஆவாள். தேவர்கள் பௌதீக செயல்களின் துறைகளை நிர்வகிப்பதில் ஈடுபட்டுள்ள வெவ்வேறு நிர்வாகிகளே ஆவர். அவர்களும் அந்த ஜடசக்தியின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளனர். ஆனால் கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்திகள் இந்த பௌதீக படைப்புடன் தொடர்பு கொள்வதில்லை. ஆன்மீக உலகமும் எல்லா ஆன்மீக செயல்களும் அந்தரங்கமான ஆன்மீக சக்தியின் வழிகாட்டுதலின் கீழ் உள்ளன. அந்த செயல்கள் யோகமாயை எனப்படும் ஆன்மீக சக்தியால் நிறைவேற்றப்படுகின்றன. யோகமாயை என்பது பரமபுருஷ பகவானின் ஆன்மீக அல்லது அந்தரங்க சக்தியாகும். ஆன்மீக உலகத்திற்கு ஏற்றம் பெற்று பகவானின் தொண்டில் ஈடுபட விரும்புபவர்கள் யோக மாயையின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆன்மீக பக்குவத்தினை அடைகின்றனர். பௌதிகத்தில் உயர்வு பெற விருப்பம் கொண்டவர்கள் புலநுகர்ச்சியை அதிகரிப்பதற்கான சமய சடங்குகளிலும் பொருளாதார முன்னேற்றத்திலும் ஈடுபடுகின்றனர். அவர்கள் இறுதியில் பகவானின் அருவத் தோற்றத்தினுள் ஐக்கியமாக முயல்கின்றனர். அத்தகு மக்கள் பொதுவாக அருவவாதிகளாக மாறுகின்றனர். அவர்கள் சிவபெருமான் அல்லது துர்க்கையை வழிபடுவதில் ஆர்வம் கொண்டுள்ளனர். ஆனால் அதற்கான விளைவு 100% பௌதீகமானதாகவே இருக்கும். கோபியர்களின் உதாரணத்தில் என்னன்னா இப்ப பௌதிகமா ஆன்மீகமா அப்படின்றத விட என்னன்னா நம்ம என்ன டெஸ்டினேஷன். சிலர் சொல்லுவாங்க சவுத் ஆப்பிரிக்கா பூமி கீழே ஸ்கை மேல அப்படின்னு.
அப்படி வாழறதா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா நான் வந்து கோலோகம் வைகுண்டம் போகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிவாவையோ இங்கேயோ எங்க கும்பிடுறோம், சிவா வந்து கும்பிட்டா சிவலோகம் தான் போகும், ரைட்? துர்கா வைகுண்டா துர்கலோகம் தான் போகும். துர்கலோகம்ன்றது இதுதான், அந்த பௌதிகம், ரைட்? சோ அதனால வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர எங்க கும்பிட்டாலும் எங்க போனானா முடியாது, ரைட்? சோ அதை நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டா தெரிஞ்சுக்கணும்ன்றதா சொல்றாங்க. இதுல வந்து கோபிகள் வந்து ஏன் எடுக்கிறாங்கன்னா, அவங்க கார்த்திகாயனை கும்பிட்டாங்களே நீங்க சொல்வீங்க. ஆனா கார்த்திகாயனி வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு இன்கார்னேஷன் ஆஃப் யோக மாயான்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அவங்க கிருஷ்ணருக்கோசரம் கும்பிடுறாங்க, ரைட்? கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்னு. இப்ப சுபத்ரா மைய கும்பிடுறது எதுக்கு? கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போன்றதால. அதனால கிருஷ்ணர் எனக்கு கணவனா வேணும்ன்றதால பண்றாங்க. அது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ இந்த படம் படிச்சிருங்க விஜயகுமார் மாதிரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோபியர்களின் உதாரணத்தை பின்பற்றி பக்தர்கள் சில நேரங்களில் காத்யாயினி தேவியினை வழிபடுகின்றனர். ஆனால் காத்யாயினி தேவி யோகமாயின் அவதாரம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். கோபியர்கள் கிருஷ்ணரை தங்களது கணவனாக அடையும் பொருட்டு யோக மாயையினை காத்யாயினியை வழிபட்டனர். மற்றொரு புறம் சப்தசதி எனும் சாஸ்திரத்தில் சுரதன் என்ற சத்திரிய மன்னனும் சமாதி என்ற வைசிய செல்வந்தரும் பௌதீக பக்குவத்தினை அடைவதற்காக துர்கா தேவியின் வடிவில் ஜட இயற்கையை வழிபட்டனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யோக மாயையின் வழிபாட்டினையும் மகா மாயையின் வழிபாட்டினையும் சமமானதாக கருதி அவற்றினை இணைப்பதற்கு முயன்றால் அச்செயல் புத்திசாலித்தனம் ஆகாது. அனைவரும் ஒருவரே என்னும் கருத்தானது மூளையில் குறைவான சிறக்கு உள்ளவர்களால் பிரயோகிக்கப்படும் ஒரு வகையான முட்டாள்தனமாகும். யோக மாயை வழிபடுவதும் மகாமாயை வழிபடுவதும் சமம் என்று முட்டாள்களும் அயோக்கியர்களும் கூறுகின்றனர். அது போன்ற எண்ணங்கள் மன அனுமானத்தின் விளைவாக தோன்றுகின்றன. அதனால் நடைமுறையில் எந்த நன்மையும் இல்லை. பௌதீக உலகில் சில நேரங்களில் முற்றிலும் உபயோகமற்ற விஷயங்களுக்காக சில உயர்ந்த பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. இதுபோன்று பட்டம் வழங்குவதை வங்காளத்தில் குருட்டு குழந்தைக்கு பத்மலோச்சனன், தாமரை கண்களை கொண்டவன் என்று பெயர் சூட்டுவதுடன் ஒப்பிடுவர். குருட்டு குழந்தையை பத்மலோச்சனன் என்று முட்டாள்தனமாக கூறலாம். ஆனால் அவ்வாறு அழைப்பதற்கு உண்மையில் எந்த அர்த்தமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ நெக்ஸ்ட் யார் படிக்கணுமோ ரெடியா இருங்க. சோ சப்த சதி அப்படின்ற ஒரு சத்ரியா ராஜா, மல்லிகா மாதாஜி, சுரதா அப்படின்ற வைஷ்யா அவங்க சமாதி, அவர் பேரும் 2 பேருமே வந்து பௌதிகளுக்கு பண்ணாங்க. இது ரெண்டுமே கிளப் பண்ணக்கூடாது. எப்படி மாயாவும் எப்படி ஆண்டவர்கள் கிருஷ்ணர் வர்ஷிப்பும் டெய்டி வர்ஷிப்பும் மத்த டெய்டி வர்ஷிப்பும் ஒண்ணுன்னு நினைக்கிற மாதிரி யோக மாயாவும் மகாமாயாவும் ஒண்ணுன்னு நினைக்க கூடாது. கும்பிடுறது ஒருத்தரா இருந்தாலும், நம்ம சிவா கும்பிட்டாலும் எனக்கு கிருஷ்ணர் வேணும், உன்னோட பக்தி எனக்கு காட்டு அப்படின்னு கும்பிட்டா அது யோக மாயா. அதே சிவா வந்து எனக்கு வீட்டுல வந்து 2 எக்ஸ்ட்ரா வீடு வேணும்னு கேட்டோம்னா அது வந்து மகாமாயா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை கிளப் பண்ணோம்னா நம்ம முட்டாளாதான் இருப்போம்ன்றதான் இங்க சொல்றாங்க. கன்க்ளூஷன் வெரி சிம்பிள். அவங்க பண்ணாங்களே இவங்களை பண்ணாங்களேன்னு சொல்லி பண்ணா அது முட்டாள்தனம். எனக்கு டக்குன்னு கண்ணப்பா யார் இல்ல சிவனை கும்பிட்டாரா, அவர் வந்து மாம்சம் வச்சு பண்ணாரு. ஆனா அவரே பண்ணாரே அப்படின்னு பேச முடியாது. அவர் கண்ணை வெட்டி வைக்கிறதுக்கு ரெடியா இருந்தாரு. நம்ம வந்து கண்ணு விடுங்க, ஒரு ஆர்டிபிஷியல் கண்ணு வாங்கி போடுறது கூட பிஸ்னாரித்தனம் பண்ணுவோம். கரெக்டா? இல்ல மாதாஜி, நான் வந்து போன வாரம் தான் வெள்ளி கண்ணு போட்டேன். கரெக்ட். அதே தங்க கண்ணு போடுவோமா, டைமண்ட் கண்ணு போடுமா? போட மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு அதெல்லாம் சொத்து ஜாஸ்தி. உங்களை சொல்ல எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன். அதனால நம்ம வந்து அவங்க பண்ணாங்களேன்னு எடுக்கக்கூடாது. அது ரொம்ப முட்டாளான ஒரு கம்பேரிசன், ரைட்? அதனாலதான் பத்மலோச்சனா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பூலிஷ் அவங்கள, அதாவது கண்ணு இல்லாத குழந்தைய பத்மானா அழகு, அழகான கண்கள்னு சொல்றது வேஸ்ட். அந்த மாதிரி சொல்லவும் கூடாது அப்படின்னு. எஸ் மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆன்மீக உலகில் முழுமுதற் கடவுளுக்கும் அவரது நாமம், புகழ், ரூபம், குணங்கள் மற்றும் லீலைகளுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அது போன்ற தன்மை ஜட உலகில் அசாத்தியமானதாகும். இங்குள்ள நபர் தமது பெயரிலிருந்து வேறுபட்டவராக உள்ளார். முழுமுதற் கடவுளுக்கு பரமாத்மா, பிரம்மன், படைப்பாளி என பல்வேறு திருநாமங்கள் உள்ளன. ஆனால் பகவானை படைப்பாளியாக வழிபடுபவனால் பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையிலான 5 தெய்வீக ரசங்களை புரிந்து கொள்ள இயலாது. கிருஷ்ணர் நீங்க ஹோஸ்ட் கிளைம் பண்ணிட்டு அது வரைக்கும் நீங்க ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் I'll be taking, அதுக்கப்புறம் you can stop. ஹரே கிருஷ்ணா. யா, கோ ஹெட், கம்ப்ளீட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணர் என்றால் என்ன என்னும் கருத்தினை கூட அவனால் புரிந்து கொள்ள இயலாது. பரமபுருஷ பகவானை அருவ பிரம்மனாக உணர்வதால் பகவானின் 6 தெய்வீக ஐஸ்வர்யங்களை புரிந்து கொள்ள முடியாது. முடிச்சிருவா மாதாஜி அத? முடிச்சிருங்க. ஓகே. பரம்பொருளை பற்றிய அருவ உணர்வு நிச்சயம் தெய்வீகமானதே. ஆனால் இந்த உணர்வை அடைந்தவன் பகவானின் சச்சித் ஆனந்த ரூபத்தினை புரிந்து கொள்வதில்லை. அதுபோலவே பரம்பொருளின் அம்சமாக எல்லோரது இதயத்திலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை உணர்வதும் பரம்பொருளை பற்றிய முழுமையான அறிவாகும். பூரண புருஷோத்தமரான நாராயணரின் பக்தரால் கூட கிருஷ்ணரின் கவர்ச்சிகரமான தெய்வீக அம்சங்களை உண்மையாக புரிந்து கொள்ள இயலாது. உண்மையில் கிருஷ்ணருடைய கவர்ச்சிகரமான உன்னத அம்சங்களிடம் பற்றுதல் கொண்டுள்ள கிருஷ்ண பக்தன் நாராயணருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கோபியர்கள் சில நேரங்களில் கிருஷ்ணரை நாராயணரின் வடிவத்தில் கண்ட போதிலும் அவர்கள் அவர் மீது அதிகமாக பற்றுதல் கொள்ளவில்லை. கோபியர்கள் கிருஷ்ணரை ஒருபோதும் ருக்மணி ரமணர் என்று அழைத்ததில்லை. பிருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ண பக்தர்கள் அவரை ராதாரமணர் என்றே அழைக்கின்றனர். அவர்கள் அவரை நந்தநந்தனர், யசோதானந்தனர் என்று அழைக்கின்றனர். வாசுதேவ நந்தனர் அல்லது தேவகி நந்தனர் என்று அழைப்பதில்லை. பௌதீக கருத்தின்படி நாராயணர், ருக்மிணி, ரமணர், கிருஷ்ணர் ஆகியவை ஒரே நபராக குறிப்பிடுகின்றன என்ற போதிலும் ஆன்மீக உலகில் கிருஷ்ணரின் பெயருக்கு பதிலாக ருக்மிணி ரமணர், நாராயணர் என்ற பெயரை உபயோகிக்க இயலாது. குறைமதியின் காரணத்தினால் யாரேனும் அவ்வாறு செய்தால் பகவானுடனான அவனது ரசத்தில் ஆன்மீக பிழை ஏற்படுகிறது. இது ரசாபாச தெய்வீக ரசங்களின் முரண்பாடு என்று அறியப்படுகிறது. பகவானின் தெய்வீக தன்மைகளை உண்மையாக உணர்ந்துள்ள முன்னேறிய பக்தன் ஒரு பெயரை மற்றவருக்கு உபயோகித்து ரசாபாச சூழ்நிலையை உருவாக்கி தவறிழைக்க மாட்டான். கலியுகத்தின் தாக்கத்தினால் தாராள மனப்பான்மை என்ற பெயரால் ரசாபாசம் அதிகமாக உள்ளது. அத்தகு வெறித்தனம் தூய பக்தர்களால் பாராட்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். ஸோ இதோட எக்ஸ்பிளனேஷன் நான் வந்து நாளைக்கு கொடுக்குறேன். ஸோ தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட நம்ம மீட் பண்ணலாம் நாளைக்கு.